வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வில்லேஜ் டேட்டாபேஸ். ஈரோடு மக்களோட சொர்க்கம் எது அப்படின்னு கேட்டோம்னா இந்த சுற்றுலா தலத்தை வந்து நம்ம சொல்லலாம். இந்த இடத்துக்கு உள்ள போறதுக்கு 5 ரூபா தான் என்ட்ரி டிக்கெட். ஆனா உள்ள போயிட்டோம் அப்படின்னா சில்ட்ரன்ஸ் பார்க்கு, கோவில், பரிசல் சவாரி, அப்படியே வந்தோம் அப்படின்னா சூப்பரான ஒரு அணையில குளிச்சு முடிச்சதும் சுட சுட மீன் வறுவல், மீன் குழம்பு சாப்பாடு இதையெல்லாம் சாப்பிட்டு சூப்பரான ஒரு சுற்றுலாவை வந்து நம்ம என்ஜாய் பண்ண முடியும். ஒரு 500-1000 ரூபாய் செலவு பண்ணா போதும், குடும்பத்தோட வந்து சூப்பரா சுத்தி பார்த்துட்டு நம்ம இங்க இருந்து கிளம்ப முடியும். அப்படிப்பட்ட ஒரு தரமான ஒரு இடம் தான் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொடிவேரி அணை. ஈரோடு மாவட்டம் அப்படின்னு சொன்னதுமே நம்மளுக்கு அங்க இருக்கக்கூடிய அந்த கைத்தறி துணிகள் தான் வந்து ஞாபகத்துக்கு வரும். இதை தவிர மஞ்சள் உற்பத்தியில முன்னணியிலையும் இருக்காங்க. ஈரோடு மாவட்டம் தேசிய அளவில் புகழ் பெறதுக்கு இதுவும் ஒரு காரணம் தான். வேற ஒரு மாவட்டத்திலிருந்து ஈரோடு மாவட்டத்தை பார்த்தோம் அப்படின்னா அங்க எந்த சுற்றுலா தலம் இருக்கு, எதுவுமே இல்லையே அப்படின்னு தான் தோணும். ஆனா ஈரோடு மாவட்டத்தில் இருந்து பார்த்தோம்னா தான் தெரியும். ஈரோடுல பவானி சாகர் அணை, கொடிவேரி அணை, சென்னிமலை, பண்ணாரி அம்மன் கோயில், கொடுமுடி, இந்த மாதிரி எக்கச்சக்கமான முக்கியமான சுற்றுலா தலங்கள் வந்து அந்த இடத்துல இருக்கு. சூப்பரா நம்ம சுத்தி பார்க்கறதுக்கு இதுல செலவில்லாம சூப்பரா நம்ம சுத்தி பார்த்துட்டு வரணும் அப்படின்னா கொடிவேரி அணைக்கு வந்து நம்ம போகலாம். அதாவது ஈரோடு மாவட்டத்தில இருந்து 65 கிலோமீட்டர் தொலைவிலையும், கோபிசெட்டிப்பாளையத்திலிருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தொலைவிலையும் இருக்கு. நம்ம ஈரோடு வந்துட்டு அங்கிருந்து கோபிசெட்டிப்பாளையம் போற பஸ்ல நம்ம ஏறணும் அப்படின்னா ஒரு சில பஸ் எல்லாமே கொடிவேரி அணைக்கு நேராவே நிற்கும். இல்ல கோபிசெட்டிப்பாளையத்துல இறங்கி அங்கிருந்தும் இந்த கொடிவேரி அணைக்கு நம்ம வந்து போக முடியும். இந்த அணை கிட்ட நம்ம போயிட்டோம் அப்படின்னா நம்ம எடுத்துட்டு போகக்கூடிய அந்த பைக்கோ காரோ எது வேணாலும் சரி, அங்க இருக்கக்கூடிய அந்த பார்க்கிங்ல நிறுத்திட்டு அதுக்கு வந்து ஒரு சின்ன கட்டணம் இருக்கு. அதை கொடுத்துட்டு நம்ம நேரா உள்ள போனதும் நம்மளுக்கு 5 ரூபா தான் என்ட்ரி ஃபீஸ். சப்போஸ் நம்ம கிட்ட கேமரா இருக்கு அப்படின்னா அதுக்கு தனி என்ட்ரி கொடுத்துட்டு நம்ம உள்ள போயிட முடியும். உள்ள போனதும் நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய இடம் சில்ட்ரன்ஸ் பார்க். குழந்தைங்க போனாங்க அப்படின்னா ஜாலியாக விளையாடுறதுக்கு அந்த இடத்துல ஊஞ்சல், நம்ம உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அங்கே சேர் எல்லாமே போட்டுட்டு இருக்கோம். ஸோ அந்த இடத்துல நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்படியே வந்தோம் அப்படின்னா ஒரு புகழ் வாய்ந்த ஒரு கோயில் வந்து இருக்கு. ஆடி 18க்கு இந்த கோயிலுக்கு வந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து இங்கே சாமி தரிசனம் வந்து செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. இது தவிர இது பக்கத்துலேயே வந்து ஒரு சூப்பரான பரிசல் சவாரி வந்து இருக்கு. இந்த பரிசல் சவாரியில் நம்ம போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு 50 ரூபாய் வந்து நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கும். அந்த கொடிவேரி டேமோட மேல் பகுதியில் நம்மளை சூப்பராக பரிசல் சவாரி வந்து கூட்டிட்டு போயிட்டு வருவாங்க. அதுவுமே ஒரு த்ரில்லான, ஒரு மறக்க முடியாத ஒரு சூப்பரான அனுபவம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அந்த பரிசல் சவாரி நம்ம போயிட்டு வந்த உடனே கீழே இறங்கணும் அப்படின்னா அந்த கொடிவேரியோட முக்கியமான அணை வந்து இருக்கும். ஈரோடுல இருக்கக்கூடிய அந்த பவானி ஆத்தரோட குறுக்க வந்து ஒரு தடுப்பணை வந்து கட்டியிருக்காங்க. அந்த அணையிலிருந்து விழக்கூடிய இந்த தண்ணி தான் வந்து ஒரு அருவி மாதிரி இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட 20 அடி உயரத்திலிருந்து விழுறதுனால ஒரு சூப்பரான அருவியில குளிக்கிற ஃபீல் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த அணையோட முன்பகுதியில் வந்து நம்ம குளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கம்பி வேலி, கீழே வந்து காங்கிரீட் இதெல்லாமே வந்து ரெடி பண்ணி நம்ம குளிக்கிறதுக்கு தயாரா இருக்கு. அந்த இடத்துல குளிக்கணும். அதை தாண்டி நம்ம போக போக ஆபத்துகளும் அதிகமா இருக்கு. ஏன்னா அங்க வந்து பாறைகள், கல் இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. நம்ம எந்த இடத்துல பள்ளம் இருக்கு, ஆழம் இருக்கு அப்படின்னு தெரியாம காலை விட்டு கீழே விழுந்து அடிபடுறவங்களும் அந்த இடத்துல இருக்காங்க. ஆனா இந்த இடத்துல நம்ம குளிக்கிறது வந்து உண்மையாலுமே ஒரு சொர்க்கம் தான். அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஏன்னா இங்க குளிச்சு என்ஜாய் பண்றவங்களை பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும் ஸோ எந்த அளவுக்கு சந்தோஷமா இந்த இடத்துல குளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல குளிச்சு முடிச்சு உடனே நம்ம வெளியே வந்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 20 கடைக்கு மேல வந்து சுட சுட மீன் குழம்பு, மீன் வறுவல், சாப்பாடு இது எல்லாமே ரெடியா இருக்கும். நம்மளுக்கு எந்த கடை பிடிக்குதோ அங்க போய் நம்ம அந்த மீன் குழம்பு சாப்பாடு வந்து சாப்பிடலாம். சாப்பாடு, மீன் குழம்பு இது எல்லாமே வந்து ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி 40 ரூபாய்க்கு வந்து கொடுக்குறாங்க. மீன் வறுவல் வேணும் அப்படின்னா அதை நம்ம தனியாக தான் வாங்க வேண்டியது இருக்கும். இந்த இடத்துல அந்த சாப்பாட்டில் குழி வெட்டிட்டு மீன் குழம்பை ஊற்றி பிசைஞ்சு அடித்தோம் அப்படின்னா உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த அருவியில் குளிச்சதுக்கும் இந்த மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கும் ஒரு சூப்பரான ஒரு ஃபீல் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அந்த இடத்துல நம்ம சாப்பிட்டு அங்கேருந்து வர வழியில் எக்கச்சக்கமான சின்ன கடைகள் வந்து அந்த இடத்துல இருக்குது. அதாவது அந்த வெட்டி வச்ச மாங்காய், வெள்ளரிக்காய், இளந்தம்பழம், நிலக்கடலை இந்த மாதிரி எக்கச்சக்கமாக இருக்கும். இதை தவிர அங்கே கருவோடு வந்து விற்பாங்க. அதுலேயும் வறுத்து நம்ம உடனே சாப்பிட்ற மாதிரி கருவோடு வந்து கப்பில் வச்சு விற்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நாக்கில் எச்சில் ஊறும். ஸோ இதெல்லாம் வாங்கி சாப்பிட்ணும் அப்படின்ற எண்ணம் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக தோணும். முடியவில்லை நீங்கள் வெஜிடேரியன் அப்படின்னா நீங்கள் வீட்டிலேருந்தே சாப்பாடு கட்டி எடுத்துகிட்டு வந்துடுறது நல்லது. அங்கே வெஜிடேரியன் சாப்பாடு எதுவும் கிடைக்காது. நம்ம போனால் சத்தியமங்கலமோ இல்லை கோபிச்செட்டிப்பாளையமோ தான் வந்து நம்ம போக வேண்டியது இருக்கும்.
நான்வெஜ் நான் ஒரு பிடிப்பேன், மீனெல்லாம் நான் வெளுத்து சாப்பிடுவேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த இடத்துல வந்து அந்த மீன் குழம்பு சாப்பாடு வந்து சாப்பிடலாம். ஒரு நாள் வந்து ஜாலியாக இந்த சுற்றுலாத்தலத்தை வந்து அனுபவிச்சுட்டு நம்ம உடனே கிளம்பிடணும். ஏன்னா இந்த இடத்துல நம்ம தங்கி சுற்றி பார்க்குற மாதிரி தங்கறதுக்கு ஏற்ற மாதிரியான ஹோட்டல் எதுவுமே வந்து கிடையாது. செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்கிறவங்களுக்கு 500 ரூபா இருந்தால் போதும், ஃபேமிலியோட வந்து ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு போயிடுவாங்க. நம்மளுக்கும் அதே தான். இந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா இங்கே பெருசாக செலவு இருக்காது, ஆனால் ஜாலியாக ஒரு சூப்பரான சுற்றுலா வந்து அனுபவிச்சுட்டு நம்ம இந்த இடத்துலேருந்து கிளம்ப முடியும். நண்பர்களே, நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்களுடைய வில்லேஜ் டேட்டா பேஸ் அப்படிங்கிற அந்த பேஜ் இருக்கும், அந்த பேஜுக்கு நேராக லைக் பட்டன் ஒன்று இருக்கும். ஸோ அதை லைக் பண்ணி எங்கள் பேஜை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா இது மாதிரியான சூப்பரான வீடியோஸ் வந்து தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து சூப்பராக வந்துட்டுருக்கோம். நன்றி, வணக்கம்.